7வது நாளாக இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. प्रभुजी स्क्रीन தெரியுதுங்களா? பிரணத்தி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. हरे कृष्ण माताजी वासिக்கிறேன். வாசி. ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जन शलाकयं चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कथामह्यं तदाति स्वपदाधिकं वन्देऽहं श्रीगुरोः श्रीकमलं श्रीगुरुं वैष्णवंश श्रीरूपं सात्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैवं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवी श्री राधा कृष्ण पादा सगगुण ललिता श्री विशाखान्वितांश हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन कौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पते रक्ष कृपा चिन्तिभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदिशे नमः. गुरवे गौरचंदिराय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेरिताय भूतले श्रीमती भक्तिवेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौरभक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நேத்திக்கு நம்ம பார்த்த அத்தியாயம் அஷ்டாங்க யோகம். சோ அஷ்டாங்க யோகாவில் எப்படி முன்னேறுவது அப்படின்றத பத்தி பகவான் கிருஷ்ணன் நமக்கு சொன்னார். அதுல 8 நிலைகள் இருக்கு. யாராவது சொல்ல முடியுமா என்னென்ன அந்த 8 நிலைகள்? அஷ்டாங்க யோகத்தோட 8 நிலைகள் யார் சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது ஒரு நிலை சொன்னாலும் பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ யம நியம ஆசன பிராணயாம பிரத்யாகார தாரணை
தியானம், சமாதி. யம என்னென்ன செயல்களை விட்டு விட வேண்டுமோ, புறப்பண்புகள், புற தூய்மை அதெல்லாம் வந்து யம. நியமம் கட்டுப்பாடுகளை ஃபாலோ பண்றது. நியமங்களை ஃபாலோ பண்றது. சோ நியம. 3 வந்து ஆ ஆசனம். எப்படி நம்மளுடைய அந்த நியமம் வந்து அகத்தூய்மைக்காகவும், யம என்பது புற தூய்மைக்காகவும் பார்த்தோம். 3 வந்து ஆசனம். நாம் அமரக்கூடிய அந்த இடம் எப்படி இருக்கணும்? புனித இடங்களில் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாம மிகவும் உயர்ந்தும், மிகவும் தாழ்ந்தும் இருக்கக்கூடாது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தர்பை புல்லை பரப்பி, அதன் மேல் மான் தோல் அல்லது புலித்தோல் போட்டு, அதற்கு மேல மெல்லியதாக ஒரு துணி வைத்து, அதற்கு மேல் அமர்ந்து ஆசனம் செய்ய வேண்டும். நிமிர்ந்து இருக்கணும். நம்மளோட அந்த தண்டுவடம், தலை அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்டா இருக்கணும். கண்கள் முழுவதுமாக மூடி இருக்கக்கூடாது. முழுவதும் திறந்து இருக்கக்கூடாது. அந்த மூக்கின் நுனியை நோக்கி கொண்டு இருக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம வந்து அந்த ஆசனம் பார்த்தோம். அடுத்தது பிராணயாமம். பிராணயாமம்ல நம்ம வந்து இந்த உள் சுவாசிக்கக்கூடிய காற்று, வெளிவிடக்கூடிய காற்று. அதன் மேல வந்து நம்மளுடைய ஃபோகஸ்டா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, பிரத்யாகாரம். இந்த ஜட புலன்களின் மேல் இருக்கக்கூடிய பற்றுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணி, கட்டுப்படுத்தி இருப்பது அப்படின்றது பிரத்யாகாரம் அப்படின்னு பார்த்தோம். தாரணை நம்மளுடைய மனதை வந்து ஒருமுகப்படுத்துது. எப்ப ஜட புலன்களை கட்டுப்படுத்துகின்றோமோ, ஆட்டோமேட்டிக்கா மனம் வந்து ஒருநிலைப்பட்டு விடும். அடுத்தது தியானம். தியானத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு காற்று இல்லாத இடத்தில் எப்படி ஒரு தீபம் வந்து பார்த்தீங்கன்னா, நிலையாக இருக்கின்றதோ, அது போல நம்மளுடைய மனம் நிலையாக பகவானிடத்தில் வந்து ஃபோகஸ்டா இருந்து நாம வந்து தியானம் செய்யணும். அந்த ஆசிலேஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். கடைசியாக இருப்பது சமாதி. சமாதியில வந்து பார்த்தீங்கன்னா, பகவானோட ஒன்றோடு கலத்தல் அப்படின்னு பார்த்தோம். இது அஷ்டாங்க யோகத்தில் முன்னேறக்கூடிய அந்த 8 நிலைகள் அப்படின்னு பார்த்தோம். மனதை ஏன் கட்டுப்படுத்தணும் அப்படின்றத வந்து பார்த்தோம். ஏன்னா மனது வந்து மனதை நாம் கட்டுப்படுத்தும்போது, அது நமக்கு நண்பனாக இருக்கின்றது. அதே மனதை அ அது எப்ப நம்ம அதுக்கு கட்டுப்படுகின்றோமோ, அது மிகப்பெரிய விரோதி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனன் சொல்றார், "ஒரு காற்றை கூட குடுவைல அடைத்து விட முடியும் போல இருக்கு. ஆனா மனதை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினம்." அப்படின்றத சொல்றார். அப்ப கிருஷ்ணர் சொல்றார், "அது யாரு அப்படி சொல்றது?" அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிறந்த ஸ்திரவாதி. ஏன்னா நல்ல உயர்ந்த நிலைப்பாடோட இருக்கவங்க. மனச கட்டுப்படுத்தினவர் தான் அவரு. ஃபோகஸ்டா இருக்கவரு. ஏன்னா அவருடைய அந்த அந்த துரோணாச்சாரிய இடத்துல கலைகளை கற்கும்போதே வந்து அத நிலைநாட்டியவர் அவர். அப்படிப்பட்டவரே வந்து சொல்றார், "எனக்கு வந்து மனதை கட்டுப்படுத்துவதற்கு கடினம்." அப்படின்றத சொல்றார். அப்ப அதற்காக பகவான் அடுத்ததுல வந்து நமக்கு சொல்லப் போறார். இந்த 6 அத்தியாயங்கள் மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் பக்தி யோகத்தை நமக்கு சொல்லுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ, அ அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாங்க? கண்டிப்பா. நீ சொல்றது கரெக்ட் தான் அர்ஜுனா. மனதை கட்டுப்படுத்துவது கடினம். ஆனால், அ கரெக்ட்டான அந்த பயிற்சியின் மூலமாகவும், பற்றற்ற கடமைகளை செய்வதன் மூலமாகவும், அதை நாம் அ வந்து கொண்டு வர முடியும். அந்த மனதை வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றார். சோ தோல்வியுற்ற யோகிகளோட இலக்கு என்னவாக இருக்கும்? இதெல்லாம் நம்ம ட்ரை பண்றோம். ஆனா வந்து நமக்கு வந்து அதுல அந்த அந்த இலக்கை அச்சீவ் பண்ண முடியல. அந்த சமாதி நிலை அடைய முடியல அப்டின்னாக்கா, அவர்களோட கதி என்ன அப்டின்னு அர்ஜுனன் கேட்கிறாரு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாங்க, 2 விதமான அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இது இருக்கு, விலக்கு இருக்கு. ஒன்று வந்து எவ்வளவு அந்த குறைந்தபட்ச லெவல்ல போயிருக்கவங்களோடது பார்த்தீங்கன்னா, அ எவ்வளவு அந்த அஷ்டாங்க யோக நிலையை செய்தார்களோ, அதற்கு ஏற்றாற்போல் அந்த அந்த உலகங்களுக்கு சென்று, அவர்கள் அங்க இருக்கக்கூடிய இன்பத்தை அனுபவித்து மீண்டும் இந்த பூமியில் ஒரு நல்லவர்களோட குடும்பத்திலும், அல்லது ஒரு செல்வந்தர்களோட குடும்பத்தில் வந்து பிறப்பெடுக்கின்றார்கள். அப்ப அவங்க முற்பிறவில என்ன வந்து அந்த யோகத்துல வந்து எந்த நிலையில இருக்காங்களோ, அதுல இருந்து அவங்க சஸ்டெயின் பண்ணி போவாங்க அப்படின்றத சொல்றார். சப்போஸ் அந்த உயர்ந்த அ நிலையில செய்து அதுல வீழ்ச்சியுற்ற யோகிகளோட நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயர்ந்த ஆன்மீக அ அ குடும்பத்தில் வந்து அந்தணர்களோட குடும்பத்துல பிறப்பெடுக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் மிகவும் அபூர்வமானவர்கள் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஆ பக்தி யோகம் தான் வந்து இப்படி யோகங்களை செய்யக்கூடிய யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் ஆ பகவானிடத்தில் என் மீது நிலையான நம்பிக்கையுடனும், உறுதியுடனும், என்னுள் அ தன்னுள் என்னை நினைத்து, அதாவது அவருக்குள்ள இருக்கக்கூடிய பகவானை நினைத்து, நித்தியமான பக்தி தொண்டு செய்கின்றானோ, அவனே மிகச்சிறந்த உயர்ந்த யோகி அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். அவன் எனக்கு பிரியமானவன் அப்படின்றத கிருஷ்ணர் இங்க சொல்லியிருக்கார். சரியா? சோ இது வந்து நம்ம நேத்திக்கு பார்த்த அத்தியாயத்தோட சுருக்கம். 6வது அத்தியாயம்.
இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய அத்தியாயம் 7வது அத்தியாயம் பக்தி யோகம். சோ இந்த 7வது அத்தியாயத்துல இருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் நம்ம வந்து பக்தி யோகத்தை வந்து பார்க்க போகின்றோம். மிகவும் சிறந்த ஒரு ரொம்ப உயர்ந்த உன்னதமான இந்த 6 அத்தியாயங்கள் நம்ம பார்க்க போறோம். சோ இந்த அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணர் அவரை பற்றின அந்த அறிந்து அறிந்து கொள்ளக்கூடிய அந்த அறிவின் மகிமையை பற்றி சொல்கின்றார். பகவான் கிருஷ்ணரின் ஆற்றல் பற்றிய அறிவு, அவர்கிட்ட இருக்கக்கூடிய 2 விதமான ஆற்றல். இன்னும் டீப்பா போனோம்னா 3 விதமான ஆட்கள் ஆற்றல் அத பத்தி சொல்லப் போகின்றார். பகவான் கிருஷ்ணரிடம் எப்படி சரணடைதல்? நம்ம சொன்ன மாதிரி இது வந்து லெவல் 1 கிளாஸ். சோ லெவல் 1 கிளாஸ்ல ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகங்களை எடுத்து அதை பற்றி நம்ம டீட்டெயிலா படிக்கிறோம். நமக்கு இதுல அப்படியே லெவல் 5 வரைக்குமே இருக்கு. பக்தி சாஸ்திரி வரைக்கும் நம்ம இருக்கு. சோ நீங்க இந்த இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சைமல்டேனியஸா டெஸ்ட் எடுத்துக்கங்க. முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் வரும். அதை வைத்து லெவல் 2க்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. லெவல் 2ல ஒரு ஸ்லோகமும் நம்ம வந்து டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்ப நமக்கு இன்னும் நம்மளுடைய அந்த அந்த நாலேஜ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பகவான் கிருஷ்ணர் அவரிடம் எப்படி சரணடைதல் அப்படின்றத சொல்றார். தேவ தேவியர்களோட வழிபாடு. அப்ப அர்ஜுனனுக்கு கேள்வி வரும். நீங்க தான் வந்து எல்லாத்துலயும் இருக்கீங்க அப்படின்னாக்கா, உங்களிடம் சரணடையாமல் ஏன் எல்லாரும் வந்து தேவ தேவியர்களை வழிபடுகின்றார்கள், உபதெய்வங்களை வந்து வழிபடுகின்றார்கள் அப்படின்ற மாதிரியான கேள்வி இருக்கு. சோ அதெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத சப்தமோத்யாயः ஞான விஞ்ஞான யோகः. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இந்த அத்தியாயத்தோட பெயர் ஞான விஞ்ஞான யோகம் அப்படின்னு பார்க்கணும். ஞான விஞ்ஞான யோகம். ஆத்மாவை பற்றி அறிந்து கொள்வது ஞானம். உயர்ந்த பகவானை பற்றி அறிந்து கொள்வது விஞ்ஞானம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச மயி ஆஸ்ரக்த மனா பார்த்த யோகம் யுஞ்சன் மத் ஆஸ்ரய அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாஸ்யசி தத் ஸ்ருணு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரிதாவின் மகனே, என்னுடன் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. சோ பகவானிடத்துல பற்றுதல் கொண்டு முழுமையான மனதோடு அவரை பற்றின இந்த உணர்வில் யோகக்கலை செய்வதுதான் வந்து சிறந்ததுன்னு சொல்றார். இப்ப நமக்கு வந்து அஷ்டாங்க யோகத்தை பத்தி எல்லாம் சொன்னார் இல்லையா? சோ அந்த யோகங்களை எல்லாம் விட உயர்ந்தது எது அப்படின்னா பக்தி யோகம். அதை பற்றிதான் வந்து நமக்கு சொல்ல போறார். பக்தி யோகத்தை ரொம்ப டீட்டெயில்டா நம்ம வந்து 12வது அத்தியாயத்துல பார்ப்போம். ஏன்னா அதுதான் வந்து அந்த நடுவுல இருக்கக்கூடிய 7ல இருந்து 12 முடிகிற அந்த ஃபுல் இதுமே வந்து பாத்தீங்கன்னா எப்படி முதல் 6 அத்தியாயங்கள் நமக்கு வந்து கர்ம யோகத்தை விளக்கியது, அது போல 7 முதல் 12வது அத்தியாயம் வந்து நமக்கு பக்தி யோகத்தை விளக்கும். அடுத்து இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் நமக்கு வந்து ஞான யோகத்தை கொடுக்கும். சோ 12வது அத்தியாயம் பக்தி யோகத்தை நம்ம பார்க்க போறோம். சோ இங்க வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, உண்மையான பற்றுதலோடு பகவானிடத்தில் முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலமாக அந்த ஞானத்தை உனக்கு வந்து கொடுக்க போறேன். எந்தவித சந்தேகமும் இன்றி முழுமையாக நீ அறிந்து கொள்ளலாம். அந்த உயர்ந்த ஞானத்தை நான் உனக்கு கொடுக்க போகின்றேன் அப்படின்றத கிருஷ்ணன் சொல்றாங்க. இங்க 2வது ஸ்லோகம் பிரபுஜி. மாதாஜி யாராவது வாசிக்கலாம்? ஸ்கிரீன் தெரிஞ்சதுன்னா வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஞானம் தே அகம் சவிஜ்ஞானம் இதம் வஷ்யாம் யசேஷதஹ யஜ்ஞாத்வா நேஹ பூயோ அன்யஞ்ச் ஞாதவ்யம் அவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை ஏதும் இருக்காது. சோ பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, என்னது சாதாரண அறிவு? நம்முடைய அந்த தன்னுணர்வு, ஆத்மாவை பற்றின ஞானத்தையும் பரமாத்மாவை பற்றின ஞானத்தையும் தெய்வீக அறிவையும் நமக்கு உரைப்பதன் மூலமாக இதை தவிர்த்து வேற எதுவும் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமே நமக்கு இருக்காது அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணன் சொல்றாரு இல்லையா? நம்மை பற்றியும் பகவானை பற்றியும் அறிந்து கொள்ளக்கூடியதுதான் இங்க அந்த தெய்வீக அறிவும் அந்த இதையும் சொல்றாரு. அதனாலதான் இந்த அத்தியாயத்தை ஞான விஞ்ஞான யோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது. 3வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி.
हरे कृष्ण। हरे कृष्ण। मनुष्याणां सहस्रेषु कच्चित् यदति चित्तये यदामपि चित्तानां कश्चिन्मां वेत्ति तत्त्वतः। हरे कृष्ण। हरे कृष्ण माता। சோ இங்க பாத்தீங்கன்னா யாரு சொல்றது? சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர். நிறைய இடங்கள்ல பகவான் நமக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்காரு. நம்ம அதுல நம்பிக்கை வைத்து பற்றுதலோடு உறுதியோடு அதை நம்பி அதற்கான செயல்களை வந்து நம்ம செய்யணும். இங்க பகவான் என்ன சொல்றார்? ஆயிரம் ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகின்றான். சோ நம்ம நேத்து பார்த்த மாதிரி பகவான் ஆஹ் பக்தர்களுக்கு முக்தி கூட கொடுத்துருவார். ஆனா பக்தி கொடுக்க மாட்டார். பக்தி கொடுத்துட்டாருன்னா உடனே அவங்களுக்கு தாசன் ஆயிடுவார். நம்ம ஒரு ஆழ்வாரோட இது பார்த்தோம் இல்லையா? அந்த அரசன் வந்து அந்த ஆழ்வாரை வந்து வெளியில போக சொல்லிடுவார் அந்த நாட்டை விட்டு. உடனே இவர் என்ன சொல்லுவார்? ஆஹ் பெருமாள் கிட்ட போயிட்டு சொல்லுவார், நான் வந்து இந்த இந்த ஊரை விட்டு வெளியில போறேன். உன்னோட பாம்பு படுக்கையை சுருட்டிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே பெருமாள் அதை சுருட்டிட்டு அவர் பின்னாடியே போயிடுவார். திருப்பி வந்து அந்த ஊரே ரொம்ப கஷ்டப்படும் போது அந்த மன்னர் வந்து அந்த ஆழ்வார்கிட்ட வந்து கேட்பார், நீங்க தயவு செஞ்சு நம்மளோட ஊருக்கு திருப்பி வரணும்னு திருப்பி சொல்லுவார் பெருமாள் கிட்ட. ஒண்ணு நம்ம திருப்பி அந்த ஊருக்கு போகின்றோம். சோ உங்களுடைய பாம்பு படுக்கை எடுத்துட்டு உள்ள வாங்க அப்படின்னு அந்த போயிடுவார். சோ நம்ம இதுல இருந்து என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, பகவான் பக்தவச்சலன். சோ பக்தனுக்கு அது அவரே சொல்றார். சோ பக்தனுக்கு வந்து நான் மீன் முக்தி கூட கொடுத்துருவேன், நானும் பக்தி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. சோ ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒன்று அந்த தூய பக்தி எல்லாம் அடையறது நமக்கு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்றார், எத்தனையோ ஒவ்வொருத்தரும் 84 லட்சம் பிறப்புகள் இருக்கு. அதுல 4 லட்சம் மனித பிறவிகள்னு பாத்தீங்கன்னா, அப்போ எத்தனை ஆயிரம் மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? அதுல யாராச்சும் சிலர் மட்டும் தான் பக்குவம் அடையறதுக்காக முயற்சியே பண்றாங்க. அந்த முயற்சி பண்றவர்கள்ல கூட ஒரு சிலரால மட்டும் தான் பக்குவம் அடைந்து பகவானை பற்றின உண்மையை அறிய முடிகின்றது அப்படின்றத பகவான் கிருஷ்ணரே வந்து நமக்கு இங்க சொல்றாங்க. சோ நம்ம மேபி பூர்வ ஜென்மத்துல செய்த பலன் காரணமாக நம்மளோட 24 மணி நேரத்துல ஒரு 45 மினிட்ஸ் நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பிளாட்ஃபார்ம்ல கூடியிருக்கிறோம். இந்த தருணத்தில் நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் நாமநேஸ்வரதாஸ் பிரபுஜிக்கு கண்டிப்பா நம்மளுடைய நன்றிகளை வந்து தெரிவித்துக்கிறோம் அப்படின்னு பாக்குறோம். 4வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। भूमिर् आपो अनलो वायुः कं मनो बुद्धिरेव च अहंकार इदीयं मे भिन्ना प्रकृति अष्टता। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல அத்தியாயத்துல வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த உடல் பாத்தீங்கன்னா 2 உடல் இருக்கு. ஒண்ணு ஸ்தூல உடல், இன்னொன்னு சூக்ஷ்ம உடல். ஸ்தூல உடல் என்பது நம்ம பார்க்கக்கூடியது, கான்கிரீட்டானது, கண்களால் நம்ம பார்க்கக்கூடியது. இந்த ஸ்தூல பாருங்க, கை, கால், கண், மூக்கு இதெல்லாம் இருக்கு. இதை நம்மளால பார்க்க முடியும். சோ இது வந்து பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டிருக்கு. இது ஸ்தூல உடல். சூக்ஷ்ம உடல் சூக்ஷ்மமான ஒன்று. அதை பார்க்க முடியாது. அது வந்து பாத்தீங்கன்னா அப்டிராக்ட், கண்ணுக்கு தெரியாத ஒண்ணு. சோ அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆத்மா உள்ள இருக்கு. அந்த ஆத்மாவை இந்த 3 லேயர் வந்து கவர் பண்ணிருக்கு. என்ன அந்த அதனால அது வந்து சூக்ஷ்ம உடல்னு சொல்றோம். மனம், புத்தி, பொய், அகங்காரம். அந்த 3 லேயரும் ஆத்மாவை கவர் பண்ணிருக்கு. நாம் இறக்கும் தருவாயில் அந்த ஆத்மா நம்முடைய உடம்புல இருந்து இன்னொரு உடலுக்கு போகும்போது இந்த மனம், புத்தி, பொய் இந்த சூக்ஷ்ம உடலோட அது போகுது. அப்ப த்ரூ அவுட் த லைஃப்ல நம்ம என்னென்ன கர்மங்கள் செய்திருக்கின்றோமோ அதை நாம் எடுத்துக்கொண்டு செல்கின்றோம். அதனாலதான் பாத்தீங்கன்னா சிலர் பிறப்பு குழந்தையா இருக்கும்போதே பாத்தீங்கன்னா ரொம்ப வீரியமா இருப்பாங்க. அது எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும் இல்லையா? நான் இருக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த முன்ஜென்ம வாசனை, அந்த முற்பிறவில அவங்களுக்கு இருந்த அந்த குணங்கள் அடுத்த பிறவிலும் நமக்கு இருக்கும். பக்தி அது போல பக்தியும் பாத்தீங்கன்னா ஒரு சில இந்த டிபிக்கல் கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பிலேயே இருக்கும். சொல்லுவாங்க அவங்க பிறப்பிலேயே இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அது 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 ஏன் அப்படின்னாக்கா முன் ஜென்மத்துல நம்ம என்ன பண்ணோமோ அதெல்லாம் நம்ம எடுத்துக்கொண்டு அடுத்த பிறவிக்கு நம்ம வந்து போறோம் அப்படின்றத பார்க்கணும். சோ அல்டிமேட்டா இங்க பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, நம்மளுடைய உடல் 23 மூலக்கூறுகளால ஆக்கப்பட்டிருக்கு. நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். நம்ம ஞான யோகத்துல வரும்போது அதை பார்ப்போம். இங்க அவர் என்ன சொல்றாரு? அவருடைய சக்திகளை பற்றி பகவான் சொல்றார். நம்ம பார்த்தோம் இல்லையா? பகவான் அவருடைய ஆற்றல்களை பற்றி எக்ஸ்பிளைன் பண்றாரு. சோ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இது வந்து ஸ்தூல உடல். மனம், புத்தி, பொய், அகங்காரம் அது வந்து நம்மளுடைய சூக்ஷ்ம உடல். இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகளாகும். சோ பகவானுடைய சக்தி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் யோகமாயா, மகாமாயான்னு சொல்றோம். அந்தரங்க சக்தி,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புறசக்தி அப்படின்னு சொல்றோம். அந்தரங்க சக்தி, அந்த உள்ளார இருக்கக்கூடிய சக்தி, அது வந்து ரொம்ப ஆன்மீகமானது. அந்த புறசக்தி, அவுட் சைட்ல இருக்கிற சக்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜடம் பௌதீகமானது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க பகவான் என்ன சொல்றார், நம்ம நடுவுல இருக்கக்கூடிய சக்தி வந்து தடஸ்த சக்தி. அது நம்ம பாகவதம் அடுத்து படிக்கும்போது நம்ம அத படிப்போம். சோ இங்க இங்க பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றார், அல்டிமேட்டா 8 ஆ பொருட்களால இந்த இந்த உடல் ஆக்கப்பட்டிருக்கு. அது வந்து என்னுடைய பிரிந்த அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக சக்தி, ஜட சக்தி. இந்த ஜட சக்தி தான் வந்து பாத்தீங்கன்னா, இந்த 8 மூலக்கூறுகளால் ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பகவான் சொல்றார். நம்ம பார்த்தோம் கிருஷ்ணர் அவருடைய ஆற்றல்களை பற்றி நமக்கு சொல்றார். சோ நிலம், நீர், நெருப்பு. எப்படி அந்த நிலம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சதைகள் எல்லாம் நிலம். நீர் என்ன நமக்கே தெரியும். நம்மளுடைய கால் பிளாடர், நம்மளுடைய இந்த அந்த டைஜஸ்டிவ் ஜூஸஸ் ஆல் ஓவர் த பாடில எங்கெல்லாம் அந்த லிக்விட் ஃபார்ம் பிளட் இருக்கு. சோ அத வந்து நீர். நெருப்பு என்ன பகவான் சொல்லப் போறாங்க. உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஜீரண சக்தி. அந்த நெருப்பு இல்லன்னா நம்ம வந்து ஜட உடலா ஆயிடுறோம். இல்லையா? இப்பவே ஜட உடல். ஆத்மா இருக்கிறதுனால தான் அந்த நெருப்பு நம்ம கிட்ட இருக்கு. சோ அந்த நெருப்பு. ம். காற்று. காற்று என்ன? நம்மளோட ப்ளூரல் கேவிட்டி. எங்கெல்லாம் கேவிட்டி இருக்கோ, ப்ளூரல் கேவிட்டி, பெரிகார்டியல் கேவிட்டி, பெரிட்டோனியல் கேவிட்டி எங்கெல்லாம் வந்து அந்த கேவிட்டி இருக்கோ அது வந்து காற்று அப்படின்னு பார்க்கிறோம். ஆ சாரி ஆகாயம். இந்த காற்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த லங்ஸோட இதுல இருக்குது. ஆகாயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வெற்றிடம் வந்து பார்த்தீங்கன்னா, கேவிட்டி எல்லா இடத்துலயும் இருக்குது. இதெல்லாம் இந்த கான்கிரீட்டான இந்த ஸ்தூல உடல். இந்த ஸ்தூல உடல் இந்த பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய அந்த சூக்ஷ்ம உடல் வந்து பார்த்தீங்கன்னா, ஆத்மாவை கவர் பண்ணியிருக்க அந்த 3 லேயர் மனம், புத்தி, பொய் அகங்காரம். கண்டிப்பா நம்ம படிக்க படிக்க நம்மளுடைய சாண்டிங் பண்ணும்போது இந்த 3த்தையும் பிரித்து நம்மளால உணர முடியும். நம்ம வந்து சாண்டிங் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா, மனசு அப்படியே எங்கெங்கேயோ போகும். ஆனா இன்னும் உள்ளார இருந்து இன்னொன்னு சொல்லும். ஃபோக்கஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. சோ மனம் எங்க போனாலும் அத வந்து கண்ட்ரோல் பண்ணி ஒரு நிலைக்கு கொண்டு வருது பார்த்தீங்கன்னா, புத்தி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இல்லையா? சோ இது வந்து பகவான் இங்க சொல்றாங்க. அடுத்து 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. अपरेयं यतस्वन्यां प्रकृतिं वित्ति मे परां जीवपदां महाबाहो ययेदं कार्यदे जहत्। हरे कृष्णा माता। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. பகவான் சொன்னார், ஜட சக்தியிலிருந்து வந்து ஒரு ஒரு சக்தி தான் இந்த 8 அங்கங்கள் அப்படி மூலக்கூறுகள் அப்படின்னு சொன்னார். இப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த ஒரு உயர்ந்த சக்தி ஒண்ணு இருக்கு. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலனுக்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். அப்ப நம்மலாம் எங்க இருக்கோம்? இந்த பிரபஞ்சத்துல இருக்கோம் இல்லையா? அது வந்து உயர்ந்த சக்தி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எது தாழ்ந்த சக்தி? தாழ்ந்த சக்தினா நம்ம உடனே இது வேற மாதிரி இங்க அர்த்தம் பண்ணிக்க கூடாது. இந்த உயர்ந்த சக்திய கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைந்தது. நம்ம எல்லாருமே வந்து பகவானிடத்துல இருந்து வந்த ஒரு துகள். இப்ப இப்ப வந்து ஒரு அ ஒரு சர்க்கரைய வந்து தண்ணீல கலந்தோம் அப்படின்னாக்கா, அந்த ஒரு இது மட்டும் இல்ல. எல்லா அந்த பெர்க்ஸ்மே வந்து அதே ஸ்வீட்னஸ் தான் குடுக்கும். சோ பகவான் கிட்ட என்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அது நம்மகிட்டயும் இருக்கு. அவரு வந்து அதனால இத வந்து ஜட இயற்கைய வந்து அவர் தாழ்ந்து சொல்றாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. அந்த ஆன்மீக சக்திய கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் குறைவான ஒன்று அப்படின்ற ஒரு நிலையில நம்ம எடுத்துக்கணும். சோ இந்த ஜட அ இயற்கையினை தனது சுயநலனிற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். அப்படின்னா இந்த பிரபஞ்சம் முழுவதும் என்று நம்ம புரிந்து கொள்ளலாம். நம்ம எல்லாருமே நம்மளால எதையாவது மாற்ற முடியுமா? இந்த பிரபஞ்சத்துல எதையாவது மாற்ற முடியுமா? சூரியனை வேறு திசையில வர வைக்க முடியுமா? இல்ல சந்திரனை வேறு இப்ப பகவான் சொல்லுவார். எப்படி ஒரு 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 நூல்ல வந்து முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருக்கிறதோ, அது போல எல்லாமே இந்த அண்ட சராசரங்கள் எல்லாமே அவங்கவங்க நிலையில இருந்து அவங்களுடைய கடமைகளை செய்கின்றார். எதையுமே நம்மளால மாற்ற முடியாது. ஒரு இலை ஒரு மரத்துல இருந்து விழுந்தால் கூட அது பகவானுடைய இச்சையின் மூலமா தான் விழுதுன்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அத பகவான் சொல்றார். சோ ஆன்மீக சக்தி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பௌதீக சக்தி. சோ இந்த பௌதீக சக்தி வந்து ஆஹ் பௌதீக சக்தி இந்த நம்மளுடைய ஆத்மாக்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த 8 மூலக்கூறுகளால ஆக்கப்பட்டிருக்கு. அந்த இத வந்து உள்ளடக்கியது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் முழுவதும் பகவானாக இருக்கார். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். முழுமுதற் கடவுள் பகவான் 3 ரூபங்களில் இருக்கின்றார். ஒண்ணு வந்து பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர் அப்படின்னு பார்ப்போம். சோ பரபிரம்மம் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் வந்து பகவான் வந்தா உள்ளும் புறமும் இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பரபிரம்மம், பரமாத்மா ஒவ்வொருத்தருக்கு உள்ளாரையும் அது நாய்,
ஒரு ஒரு விலங்குகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ஒவ்வொருத்தருடைய இதயத்துக்குள்ளேயும் பகவான் பரமாத்மா ரூபத்தில் இருக்கின்றார். நம்ம ஜடபரதரோட கதையை பார்க்கணும். கௌதம முனிவர் ஆனா வந்து பாத்தீங்கன்னா, அந்த அந்த கடைசியோட அவருடைய மரணிக்கும் தருவாயில் அவர் வந்து மான நினைச்சதுனால மானா எடுத்தார். ஆனா அந்த மான் வந்து ஒரு சாதாரணதா இல்ல. ரொம்ப தெய்வீகமானது அந்த மான் இல்லையா? சோ அந்த மாரி பாத்தீங்கன்னா, விலங்குகள் இடத்திலயும் பகவான் இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். எஸ். சோ இங்க பார்த்தது நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல முதல் அத்தியாயத்தில் 3வது காண்டத்தில் 2வது ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 3 ரூபங்கள்ல வியாபித்திருக்கிறார். ஒண்ணு வந்து ஆஹ் காரணதகசாயி விஷ்ணு, மகாவிஷ்ணு அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து கர்ப்போதகசாயி விஷ்ணு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மாவாக சிரோதகசாயி விஷ்ணு. சோ இந்த மகத் தத்துவத்தில் மொத்தமான பௌதீக மூலப்பொருட்களை படைப்பவரான காரணதகசாயி விஷ்ணு இல்லைன்னா மகாவிஷ்ணு. அவர் வந்துதான் எல்லாத்தையும் வந்து படைக்கின்றார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போதகசாயி விஷ்ணு. அவர் ஒரு அண்ட சராசரத்துக்கு உள்ளாரும் வெளியாரும் பகவான் இருக்கின்றார். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சாக்ஷாத் பகவான் சிரோதகசாயி விஷ்ணுவாக 4 கை ரூபத்தில் ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்துக்குள்ளேயும் இருக்காருன்னு பார்க்கணும். சோ பகவான் கிருஷ்ணர் இந்த 3 ரூபங்கள்ல வியாபித்திருக்கிறார். மூலம் எங்க இருந்துன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண கிட்ட இருந்துதான் நம்ம பார்க்கணும் இல்லையா? சோ முழுமுதற் கடவுள் இந்த 3 அம்சங்கள்ல வியாபித்திருக்கின்றார். அதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நமக்கு பார்க்கலாம். 6வது ஸ்லோகம் 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி வாசன். வாசிக். ஹரே கிருஷ்ணா. நீங்க வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதத்யோனினி பூதானி சர்வாணி உபதாரய அகம் கிருஷ்ணஸ்ய ஜகதஹ் பிரபவ பிரலயஸ்ததா. ஹரே கிருஷ்ணா. 7வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மத்தக் பரதரம் நான்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் ரோதம் சூத்ரே மணிகணா இவ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கை சக்தியை சேர்ந்தவையே. என்ன அந்த இயற்கை சக்தின்னு பார்த்தோம்? ஒண்ணு ஆன்மீக சக்தி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜட சக்தின்னு பார்த்தோம். என்ன இங்க பிரபஞ்சத்துல என்ன இருக்கோ, நம்ம என்ன பார்க்கின்றோமோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 கேட்டகரிக்குள்ளதான் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. சோ பகவான் இங்க என்ன சொல்றார்? எது ஜடமா இருக்கோ அதுக்கும் அந்த போல எது ஆன்மீகமாக இருக்கோ எல்லாவற்றுக்கும். சோ அவருடைய சக்தி இங்க 2ஆக கூறப்பட்டிருக்கு. ஆன்மீக சக்தி, அதாவது அந்தரங்க சக்தி, ஜட ஜடம்னா பௌதிகத்தை சொல்றீங்க இல்ல மாதாஜி? எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. பௌதிகமான இந்த சக்தி, பௌதிக சக்தி. அததான் அவர் சொன்னார். அது கொஞ்சம் தாழ்ந்தது அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா? சோ பௌதிக சக்தி தான் ஜட சக்தி அப்படின்பாங்க. சோ நம்ம இருக்கிறதே இந்த ஜட உலகம் தானே, இது பௌதிக உலகம் தானே. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்றார், இந்த 2த்திற்குமே வந்து ஆதியும் அந்தமும் நானே அப்படின்றத பகவான் சொல்றார். நம்ம கஜேந்திர மோட்சத்துல பாக்குறோம். கஜேந்திரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய கர்வம் இருந்துச்சு. நம்ம எவ்வளவு பெரிய பலசாலி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப வீரமா அந்த தடாகத்துக்குள்ள போவார். தன்னுடைய ஃபேமிலி எல்லாம் கூட்டிட்டு அப்படி போவார். அந்த தடாகத்துல இருந்து நல்லா குளிச்சுட்டு வெளியில வர சமயத்துல இந்த முதலை என்ன பண்ணிட்டு கஜேந்திரனோட அந்த காலை பிடிச்சு கடிச்சிட்டு, அப்ப அவர் நினைச்சுக்காரு, நான் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன், இது ஒரு சாதாரண இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அதை பிடரி விடுறதுக்கு ட்ரை பண்ணுவார். முதல்ல விடுற மாதிரி தெரியல. அடுத்து பாக்குறாரு, அவளால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு சக்தி இருக்கு, அதால ட்ரை பண்ணி நான் வெளியில வந்துருவேன்னு பாக்குறார். முடியல. தன்னுடைய மனைவி, பிள்ளைகள் எல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்ற பாவத்துல அவங்க இன்னும் கொஞ்சம் அத வந்து கஷ்டப்படுத்துறாங்க. அப்ப வந்து ஒரு ஒரு கட்டத்தில் வந்து அந்த கஜேந்திரனுக்கு வந்து தோன்றுச்சு. அவ்வளவுதான் என்னோட இது வந்து முடிய போகுது. இது இனிமேல் என்னால எத்தனையோ 1000 வருடங்களாக அவங்க 2 பேரும் இந்த இதுல இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இனிமேலும் என்னால வந்து ஆ இது பண்ண முடியாது. இந்த இந்த முதலையோட போராட முடியாதுன்னு அந்த ஒரு ஒரு கணம் அந்த ஞாபகம் வரும்போது பார்த்தீங்கன்னா, அதுக்கு பூர்வ ஜென்ம ஞாபகம் வருது. அதுல பார்த்தீங்கன்னா, அந்த கஜேந்திரன் ஒரு அரசனாக இருக்கின்றான். கெஸ் அவருடைய பேரு இந்திரத்யும்னன் நெனைக்கிறேன். ஐ அம் நாட் ஷூர். மேபி இந்திரத்யும்னன் நெனைக்கிறேன்.
ஏன்னா 2 இந்திரத்யும்னன், ஒருத்தர் இவரு, இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஜெகநாத் பூரியில வந்து இருக்கக்கூடிய அந்த மன்னன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து பூஜை பண்ணிட்டே இருக்காரு. தினமும் வந்து அவர் வந்து பகவானுக்கு வந்து பூஜை ஸ்ரத்தையோட பூஜைலாம் பண்ணிட்டு இருப்பார். அப்போ ஒரு தடவ அகஸ்திய முனிவர் வராரு. அப்ப வந்து அவர் தலையாட்டிட்டே வந்து அவருக்கு சமீட்சையில சொல்றாரு. "அத முடிச்சுட்டு வரேன்" அப்படின்னு சொல்லிட்டு அவர் பூஜை பண்ணிட்டே இருக்காரு. அத பார்த்த உடனே அகஸ்திய முனிவருக்கு கோவம் வந்துருச்சு. ஒரு முனிவர் வந்திருக்க, இப்படி வந்து இவன் வந்து இப்படி தலையாட்டிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு, "தலையாட்டிட்டு இருக்கியா? நீ அடுத்த இது வந்து பாத்தீங்கன்னா, நீ யானையாக கடவ." யானை எப்ப பார்த்தாலும் இப்படி தலையாட்டிட்டே சோ நீ யானையாக கடவன்ட்டு அவர் வந்து சாபம் குடுத்துடுறாரு. ஆனா உன்னுடைய இந்த பக்தியின் காரணமாக உன்னை யாரு மோட்சத்த எடுப்பாங்க அப்டின்னாக்கா, சாக்ஷாத் பகவானே வந்து உனக்கு முக்தி குடுப்பாரு அப்டின்னு. அப்ப அவர் நெனச்சுக்குவாரு, பகவான் இடத்துல இருந்து முக்தி வருதுன்னா நம்ம யானையா என்ன இதா வேணா போலான்ற ஒரு எண்ணம் வரும். அதுதான் தூய பக்தனோட நிலை. அதே மாரி இன்னொருத்தர் ஒரு கந்தர்வன் என்ன பண்ணுவாரு அப்டின்னாக்கா, ஒரு ரிஷி வந்து ஜலத்துல வந்து ஆ தியானம் பண்ணிட்டு இருப்பாரு. அவரோட வேலையே வந்து பாத்தீங்கன்னா, தண்ணிக்குள்ளார போய் அதுல ஒரு ஜாலியா நெனைக்கிறவரு அவரு. அவர் போய் என்ன பண்ணுவாரு, எல்லாருடைய கால பிடிச்சு இழுக்கிறது தான் அவரோட வேலை. அப்ப அந்த ரிஷி ரொம்ப ஸ்திரமா பண்ணிட்டு இருக்கும்போது, இவர் அந்த கால பிடிச்சு இழுத்துடுறாரு. அதுல அவருக்கு கோபம் வந்து அவருக்கு சாபம் குடுத்துடுறாரு. "நீ வந்து முதலையா கடவ. இதெல்லாம் ஒரு இதுன்னு இருக்கு இல்லையா? முதலையா கடவ." அப்ப அவர் வந்து கந்தர்வன் அவர் கேட்கிறாரு. அப்ப அவர் வந்து, "உனக்கும் வந்து புக்தி வந்து நம்மளுடைய சாக்ஷாத் பகவானுடைய இதுல இருந்து வரும்ன்ட்டு." அப்ப அது இவருக்கு ஆனா அந்த கஜேந்திரனுக்கு வந்து ஞாபகம் வந்துருச்சு. முற்பிறவியில வந்து அவரு பகவானுக்கு வந்து அந்த பூஜைகள் செய்தது. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த உயிர் போகின்றது. கடைசி நிமிஷம். சோ அவர உடனே நிமிஷம் இல்ல நொடி. உடனே அவர் என்ன சொல்றாரு? ஞாபகம் வந்த உடனே "ஆதி மூலமே" அப்படின்னு கத்துறாரு. அவர் கேட்ட அந்த அடுத்த அடுத்த நொடி "ஆதி மூலமே" அப்படின்னு சொன்ன உடனே, ஆ பாத்தீங்கன்னா, சிவன், பிரம்மாலாம் வர வர வரணும்னு காப்பாத்த வரணும்னு நெனைக்கும்போது பாத்தீங்கன்னா, "ஆதி மூலமேன்னு" சொல்லிட்டாரு. "நம்மள கூப்பிடலப்பா" அப்படின்னு அவங்க போயிடுவாங்க. கிருஷ்ணர் என்ன பண்றாரு? வேகமா கருடன பிடிச்சு இழுத்துட்டு வராரு. அவரு நெனச்சதுக்கு நெனைக்கிறதுக்கு முன்னாடி இதுதான் அவருடைய பாவம் நெனைக்கிறதுக்கு முன்னாடி வேலை செய்றது அவருடைய திவ்யமான, தெய்வீகமான அந்த ஆயுதங்கள். என்னென்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கு, சக்கரம், கதா, தாமரைன்னு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அவரு ஒரு நம்ம சிசுபாலன் கூட கடைசி 100வது முறை வரைக்கும் நான் பொறுத்துக்குவேன். அதுக்கு மேல வந்து தவறாக என்ன அவதூறு பேசினால், ஆ அவன் வந்து என்னால் மரணிக்கப்படுவான்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொன்ன வார்த்தை. அவன் 300வது தவறா பேசின அடுத்த நொடி பார்த்தீங்கன்னா, பகவானுடைய சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா, அவர கொன்னுடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, கருடன் அவர் நினைக்கிறதுக்கு முன்னாடி ஓடி போய் அந்த வேலைய பண்ணிடுவாரு. சோ இப்ப பார்த்தீங்கன்னா, அந்த கருடனையே இழுத்துன்னு போறாராம் பகவான். ஏன் அப்படின்னாக்கா, கீழ பக்தன் வந்து ஆதிமூலமேன்னு கூப்பிடுறான், சரணடையறா. அதனால பார்த்தீங்கன்னா, பகவான் வேகமா வராரு அப்படின்னு. அப்ப வான்னு சொல்றாரே தவிர்த்து கருடனுக்கு புரியல எங்க போணும் அப்படின்ட்டு. வான்னு இழுத்துன்னு போறாராம் பகவான். திரு கருடனே ஃபாஸ்ட்டா போறவர், அவரே இழுத்துன்னு போறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா, ஆ யானைக்கு வந்து கஜேந்திரனுக்கு வந்து அந்த நொடி போகப்போது, ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட அடுத்த நொடி பாத்தீங்கன்னா, பகவான் மேலருந்து வரார். அத பார்த்த உடனே கஜேந்திரனுக்கு வந்து தோணுது, ஆஹா! ஆ என்ன எனக்காக பகவான் வந்துட்டாரு. அந்த வலி உயிர் போகப்போது. இருந்தாலும் அது பாக்குது கீழ. என்ன இருக்கு என்னோட பகவானுக்கு குடுக்கறதுக்குன்னு. அங்க ஒரு தாமரை இருக்கு. அந்த தாமரைய எடுத்து என்ன பண்ணுது, பகவானுடைய அந்த பாதத்துல சமர்ப்பிக்குது. ஆ கஜேந்திரன். உயிர் போகின்றது. கஜேந்திரன் அந்த பாதத்துல சமர்ப்பிக்குது. அந்த பகவானுடைய ஸ்பரிசம் தொட்ட அடுத்த நிமிடம் பார்த்தீங்கன்னா, சக்கரத்தாழ்வார் வந்து அந்த முதலைய கொன்னுடுறார். சோ 2 பேருக்கும் வந்து மோட்சம் கிடைத்தது. நம்ம ஏன் இங்க இத சொல்றோம் அப்டின்னாக்கா, பகவானே ஆதியும், அந்தமும். அது கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா, ஆதி மூலமேன்னு கூப்பிட்டுச்சு. அதனால அ பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா சக்திகளுடைய ஆதியும், அந்தமுமாக இருக்கின்றார் அப்டின்றத நம்ம இங்க புரிந்து கொள்ள வேண்டும். செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. எல்லாமே அவரிடத்துல இருந்து சிருஷ்டியானது. எதுக்கு அப்படி சொல்றோம்? அவர் தானே இத எஸ்டாப்லிஷ் பண்றார். அவரே வந்து 3 சக்திகளாக பிரிகிறார். மகாவிஷ்ணு, கர்ப்போதகஷாய் விஷ்ணு, க்ஷீரோதகஷாய் விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த 3 இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா, அவரே வந்து எல்லாத்தையும் எஸ்டாப்லிஷ் பண்றார். அண்ட சராசரங்கள உருவாக்குகின்றார். அதுக்கு உள்ளார இருக்கக்கூடிய உயிரையும் அவரே உருவாக்கின்றார். அத ஒழுங்கா நெறிப்படுத்துறதுக்கும் அவரே இருக்கின்றார். சோ ய அவ் இதை புரிந்து கொள்வது தான் அதனால தான் இதுக்கு ஞான விஞ்ஞான யோகம். ஆத்மாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். 2ண்ட் சாப்டர்லயே பார்த்துட்டோம். சாங்கிய யோகம். பரமாத்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். உயர்ந்தது விஞ்ஞான யோகம். அப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் வேற என்ன நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு இல்லையா? பகவான பற்றி தெரிஞ்சுக்க போல. எப்படி ஒரு நூல்ல முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருக்குதோ, அதுபோல இது எல்லாமே என்னை சுற்றி தான் இருக்கின்றது அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றாங்க.
8வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. லாஸ்ட் டைமே நீங்க ட்ரை பண்ணீங்க. வாசிங்க பிரபுஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ரசோ அகம் அப்சு கௌந்தேயம் பிரபாஸ்மி சசி சூர்ஜயோ பிரணவ சர்வ வேதேஷு சப்தகே பௌருஷம் நுஷு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக ஓம் என்ற மந்திரமாக இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்றார் தண்ணியில இருக்கக்கூடிய சுவை. அது எப்படி தண்ணியில சுவை இருக்கும்? கண்டிப்பா சுவை நமக்கு தெரியும். நம்ம தாகமா இருந்துட்டு இல்ல ஃபாஸ்டிங் பண்ணிட்டு நிர்ஜல் இருந்துட்டு அந்த தண்ணி குடிக்கும் போது அதுல இருக்க சுவையே வேற இல்லையா? பகவான் சொல்றாரு எங்க நான் தான் தண்ணியில இருக்கக்கூடிய சுவை, சூரியன் சந்திரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒளியும் நானே, வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாகிய ஓம் என்ற சப்தமாகவும் பகவான் இருக்கின்ற, ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மனுஷங்க கூட இருக்கக்கூடிய திறமையாகவும் பகவானே இருக்கின்றார். அது என்ன ஆகாயத்தில் சப்தமாகவும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு உண்மையை அல்லது வேதங்கள் தான் நம்ம எல்லாமே அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு உண்மையை உணரணும்னா 3 விதம் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் காட் அந்த இது கம்ப்ளீட்டா ஒரு நிமிஷம். பிரத்யக்ஷ பிரத்யக்ஷ ஞானம், அனுமான ஞானம், சப்த ஞானம் அப்படின்னு பாக்குறோம். பிரத்யக்ஷ அப்படின்னாக்கா நேரடியாக உணர்வது. பகவானை வந்து இப்ப நம்ம ஒரு உண்மை சொல்றோம் இது இப்படிதான் அப்படின்னாக்கா அதை நேரடியா நம்ம உணர்ந்தால் அது உண்மை அப்படின்றத நம்ம அனுபவிப்போம். அடுத்தது வந்து அனுமானம். அனுமானம்ன்றது நமக்குள்ள ஒரு ஸ்பெக்குலேஷன். நம்ம எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இதுல நமக்கு வந்து கிருஷ்ணர் மேல வந்து அந்த இது இருக்கிறது வந்து உண்மையா நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். ஏதாவது ஒரு லைஃப் டைம்ல இதுல. யாருமே இல்ல அப்படின்ற போது பாத்தீங்கன்னா, அந்த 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 இதுல வந்து நம்மள அந்த கஷ்டத்துல இருந்து எடுத்தவர் வந்து பகவானா இருந்திருக்கும். சோ அதனால நம்ம வந்து கனெக்ட் ஆயிருக்கோம். எஸ். ஏன்னா எத்தனையோ விஷயங்கள் இருக்கும்போது நம்ம எல்லாரும் எப்படி இந்த ஒரே நேர்கோட்டுல இருக்கோம். அத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம் இல்லையா? சோ அது வந்து பிரத்யக்ஷமா நம்ம உண்மையா நம்மளே உணர்வு பூர்வமாக அறிந்து கொள்வது. அனுமானம் அப்படின்னாக்கா அந்த ஸ்பெகுலேஷன். சப்த அப்படின்னாக்கா பகவான் கிட்ட இருந்து வந்த வாணி. அப்போ நம்ம அங்க படிக்கிறோம் பகவான் கிட்ட இருந்து வந்தது பகவத்கீதை. அவர் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு வழங்க, அதை அவர் மனித குல தந்தையான மனுவிற்கு வழங்க, அவர் அவருடைய மகனான இஷ்வாகுக்கு வழங்க, இப்படி வந்து வந்தது அப்படின்னு பாக்குறோம். 4 குருசீட பரம்பரை பார்த்தோம். சோ பகவானுடைய வாணியாக நம்ம பார்க்கிறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆகாயத்தில் சப்தமாகவும் அந்த உண்மையாகவும் பகவானே இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க கிருஷ்ணர் தன்னுடைய அந்த ஆற்றல்களை பற்றி சொல்கின்றார். அது மட்டுமல்ல, வேத மந்திரங்களோட ஓம் பார்த்துட்டோம். ஆகாயத்துல இருக்கக்கூடிய அந்த ஒளி பார்த்துட்டோம். மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த திறமை என்னன்னு பார்த்துட்டோம். பூமியில இருந்து வரக்கூடிய அந்த வாசனை, மனம், அதுக்கப்புறம் தீ அப்படின்னா என்ன? அதுல 2 விஷயங்கள் இருக்கும். ஒண்ணு ஒளி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வெப்பம். இல்லையா? இந்த 2மே வந்து பகவான் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஏன்னா அவர்தான் இத ஒண்ணுத்துக்கு ஒரு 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 என்ன சொல்றது? ஒரு பிரகிருதி, ஒரு இயற்கை தன்மை இருக்கு இல்லையா? அந்த இயற்கை தன்மை அவர்தான். ஏன்னா அவர்கிட்ட இருந்து தான் இதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உயிரினங்கள் அப்படின்னா அவங்களோட அந்த அல்டிமேட் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாழணும். நம்ம வந்ததுக்காக நான் உயிரோட இருக்கிறேன்னா, அந்த வாழ்க்கையை நான் வாழணும். அது வந்து பகவானாக நான் பார்க்கிறோம். எல்லா சன்னியாசிகள்னா என்ன? அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஹையஸ்ட் சிக்னிஃபிகன்ட் இப்படி இருந்தா இவங்க தான் சன்னியாசி நம்ம எப்ப சொல்லுவோம்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து மல்லிகைப்பூ அப்படின்னு எடுத்தோம்னா என்ன மல்லிகைப்பூவுக்கு உண்டான அந்த குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட அந்த வாசனை. சோ அது வந்து பகவானாக நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு உயிரினங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா அது அது விலங்குகளாக இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம். அவங்களோட இது என்ன அவங்க வாழ்ற அந்த வாழ்க்கை இல்லையா? அது வந்து பகவான். சன்னியாசிகள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த தவம் வந்து பகவான். அனைத்து இருப்புகளுக்கும் அந்த உண்மையான பீஜம், அந்த விதை யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே வருகின்றது. சோ பகவான் கண்ணிமைக்கும் நேரத்துல இந்த பிரபஞ்சம் முழுவதையும் சிருஷ்டி பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். புத்திசாலிகள் அப்படின்னு நம்ம என்ன சொல்றோம்? ஏன் அவங்கள வந்து புத்திசாலின்னு சொல்றோம்? ஏன்னா மத்தவங்கள கம்பேர் பண்ணும்போது ஒரு கேள்விக்கு கரெக்டான பதில அவங்களுடைய அந்த புத்தி கூர்மையால சொல்றதுனால அவங்கள புத்திசாலின்னு சொல்றோம். அந்த நுண்ணறிவு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சக்தி வாய்ந்த மனிதர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட சக்தி என்னது? அதுல அவங்களோட சிக்னிபிகன்ட் என்ன? சக்தி, வலிமை, வலுவான ஆர்வம் இல்லாத அதாவது இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பலம் இல்லாதவனிடத்து சண்டை போடாம இருக்கிறது அல்லது பலம் இல்லாதவனிடத்தில்
அவனை வந்து அணைத்து செல்வது, அதுவும் ஒரு வந்து பாவம், அதுவும் பகவானாக இருக்கு. மத கொள்கைகளுக்கு முரணாக இல்லாத இல்வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, அதுவும் பகவானே அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 12வது ஸ்லோகம், 13வது ஸ்லோகம். நாகத்து பகுதி வாசிங்க. ஸ்கிரீன் தெரியறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இல்லையா? யுகேந்திரன் பிரபுஜி வாசிட்டீங்களா பிரபுஜி? உங்களுக்கு ஸ்கிரீன் हरे தெரிஞ்சா कृष्ण माताजी। வாசிங்க. ஏன்னா ரொம்ப ये பொடுசா सर्व இருக்கு மாதாஜி. सात्विका भाव राजसास् तामसाश्च ये मत्त एवेदि तान् वित्ति रत्वहं देषु ते मयि 13 त्रिभिर्गुणप्रेत भावैत् एवि सर्वम् इदं जगत् मोहितं नाभि जानाति माम् एप्य परम् अव्ययम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானதும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன், நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவன் அல்ல, உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம். சத்துவம், ரஜஸ், தமம் என்னும் மூவகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணன் இங்க சொல்றார். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ளேயே வந்து இந்த குணங்கள் இருக்கு. சத்துவகுணம், ரஜகுணம், தமகுணம். சத்துவகுணம் என்றால் என்ன? அனைவருக்கும் நன்மை பயக்கக்கூடிய குணம் சத்துவகுணம். ரஜகுணம் என்பது தீவிரமான ஒரு விஷயத்த செய்யறது. அவங்களுக்கு வந்து கடவுள் கான்செப்ட்ன்றதை விட அடுத்து அடுத்து அந்த டாஸ்க் ரிலேட்டடா, அந்த குறிக்கோள் ரிலேட்டடா அவங்களோட வாழ்க்கையை நகர்த்தி செல்வார்கள். தமோ குணம் என்பது என்னன்னா, என்ன நடக்குதுன்னே தெரியாம அவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கும். சோ இந்த 3 குணங்களை படைத்ததும் பகவான் தான். ஆனால் அவர் இந்த குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கணும் இல்லையா? சோ அவை அனைத்தும் எனது சக்தியால் படைக்கப்பட்டவை. ஆனா நம்ம நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நான் தான் ஒரு பெரியவன். ஆனா அந்த அந்த அகங்காரம் கொடுத்ததும் வந்து பகவான் அப்படின்றத வந்து பார்க்கணும். ஒரு விதத்தில் அவரே இந்த சக்தியை படைத்தவராக இருந்தாலும் இந்த முக்குணங்களுக்கும் அவர் உட்பட்டவர் அல்ல. இந்த மாயா, அந்த மாயா 3 குணங்களை வந்து மாயா உள்ளடக்கி இருக்கிறது. இதற்கு மேற்பட்டு இருக்கின்ற பகவானுடைய குணம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு தத்துவம் என்ன அப்படின்னாக்கா சுத்த சத்வகுணம் அப்படின்னு சத்வகுணம் கூட அல்ல, சுத்த சத்வகுணம். சோ அந்த சத்துவகுணத்தின் மூலமாக நம்மளுடைய அந்த அழுக்குகளை அகற்றிவிட முடியும். ஆனால் சுத்த சத்துவகுணம் என்பது பாத்தீங்கன்னா விஷ்ணு தத்துவம் பகவானிடத்தில் அவருக்கு வந்து பாரபட்சம் கிடையாது, வேற்றுமைகள் கிடையாது, இருமை கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனால் நம்ம இந்த 3 குணங்கள்ல பீடிக்கப்பட்டிருக்கிறதுனால, இதுல வந்து மறைக்கப்பட்டிருக்கிறதுனால இதுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய பகவானை நம்மால் அறிய முடிய மாட்டேங்குது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கணும். சோ அதனாலதான் அந்த அத்தியாயத்துக்கு ஞான விஞ்ஞான யோகம். ஆனா இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கமே, இதுல இருந்து நம்மளால வர முடியுமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக வர முடியுன்றது பகவான் நமக்கு ப்ராமிஸ் பண்றார். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. दैवीयोषा गुणमये मम माया दुरत्यया माम् एव ये प्रपद्यन्ते मायां येदां तरन्ति ते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. ஏன்னா பகவான் கிட்ட இருந்து வந்த சக்தி இல்லையா இந்த ஜட சக்தி. சோ பகவானை வெல்ல முடியுமா என்ன? ரொம்ப கஷ்டம். ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். பகவானிடத்தில் எப்ப நாம் சரணடைகின்றோமோ அப்ப இந்த முக்குணங்கள்ல இருந்து நாம் விடுபட முடியும். அதன் மூலமாக வரக்கூடிய துன்பங்களில் இருந்து நாம் விடுபட முடியும் அப்படின்றத நம்ம ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு கடினம். ஏனென்றால் அது பகவானுடைய அந்த சக்தி. ஆனால் பகவானிடத்தில் சரணடையும் போது அதுல இருந்து விடுபட முடியும். இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா துக்காலயம் அசாஸ்வதம். நம்மளுடைய இந்த சம்சார சாகரத்துல நம்ம உழன்று கொண்டே இருக்கின்றோம். அதனால அவரிடத்தில் சரணடைவதன் மூலமாக இதுல இருந்து வெளிவட முடியும் அப்படின்னா இப்ப அவர் சொல்லுவார், என்கிட்ட யாரெல்லாம் சரணடைவாங்க, யாரு சரணடைய மாட்டார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். Yes, Mataji, Prabhuji, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। न मां सुश्रुतिनो मूढा प्रपद्यन्ते नरता मायया अकृतज्ञाना आसुरं भावम् आश्रिताः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சற்றும் அறிவற்ற மூடர்கள், அறிவே இல்லாத மூடர்கள், மனிதரில் கடைநிலையோர், நாயை கூட தின்பவர்கள், கடைநிலையோர், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள், நான் தான் என்ற ஒரு அகங்காரம் உடையவர்கள்,
அசுரரின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்களுக்குமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. 4 விதமான மக்கள் வந்து பகவானிடத்தில் சரணடைய மாட்டார்கள். யாரெல்லாம் சரணடைய மாட்டார்கள் அப்படின்றத வந்து சொல்றாங்க. யாராரு? மூடா. என்ன அது மூடா? இங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பொதி சுமக்குது இல்லையா இந்த கழுதை. அந்த கழுதைக்கு முன்னாடி என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு அந்த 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 ஓனர் என்ன பண்ணுவாரு, முதலாளி ஒரு ஒரு குச்சில வந்து அதோட உணவை வந்து கட்டி விட்டுருவாரு. அப்ப அந்த கழுதை என்ன நினைக்கும், அந்த உணவை சாப்பிடுறதுக்கு போறேன்ட்டு வேக வேகமா போகும். ஆனா அது ஆக்சுவலா அதோட வேலையை வாங்குறதுக்காக அந்த முதலாளி பண்ண ட்ரிக். சோ இந்த இந்த மாதிரி நம்மளும் என்ன பண்றோம், இந்த பௌதீகமான வாழ்க்கை தான் நம்மளுடைய நிரந்தரமான வாழ்க்கைன்னு எது பின்னாடியும் ஓடிட்டே இருக்கும். நம்ம வந்து ஆன்மீகத்திற்கு டைம் ஒதுக்குவதே கிடையாது இல்லையா? நம்மளுடைய அந்த ஆத்மாவிற்கு உண்டான டைம் கொடுப்பதே இல்லை. சோ இந்த மாதிரியான மூடர்கள் பகவானிடத்தில் வரமாட்டாங்க. எனக்கு இந்த வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு, இத பண்றோம் அப்படியே அதிலேயே போயிட்டு இருப்பாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, துஷ்கிருத்தினா அப்படின்னாக்க நாத்திகர்கள். அ அவங்க அறிவாளிகளாக இருந்தாலுமே வந்து இந்த மாயையால் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். அந்த நாத்திகர்கள், துஷ்கிருத்தினா. அவர்களும் வந்து பகவானிடத்தில் சரணடைய மாட்டார்கள். கடவுளே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு திரிவாங்க. ஏன்னா அவங்க மாயையில மாட்டிட்டு இருக்காங்க. ஆசுரம் பாவம். அதுனா பேய் குணம் உடையவர்கள். ராவணன் உலகையே வெல்ல விரும்புகின்றான். எக்ஸாம்பிள் ராவணன், ஹிரண்யகசிபு அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அசுரகுணம் உள்ளவர்கள். நான் தான் பெரிய கடவுள் அப்படின்ற மாதிரியான ஒரு இது உடையவர்கள். நராதமானாக்க மனித இனத்தில் மிகவும் தாழ்ந்தவர்கள். எக்ஸாம்பிள் கொடுத்திருக்குது ஜகாய் முத்தாய். நமக்கு 4 ரெகுலேட்டரி பிரின்சிபிள் சொல்லியிருக்காங்க. என்ன அது 4 ரெகுலேட்டரி பிரின்சிபிள்? புலால் உண்ணுவதை தவிர்த்தல், மது அருந்துவதை தவிர்த்தல், சூதாட்டம் கூடாது. அடுத்தது பாத்தீங்கன்னா, தகாத பாலுறவு கூடாது. இந்த 4 விஷயங்களையும் நம்ம ஒழுங்கா ஃபாலோ பண்ணணும். ஆனா அத பண்ணாதவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா, மனித இனத்திலேயே மிகவும் தாழ்ந்தவர்கள். இந்த மாதிரியான மக்கள் பகவானிடத்தில் சரணடைய மாட்டார்கள் அப்படின்பாங்க. யாரெல்லாம் பகவானிடத்தில் சரணடைவார்கள்? சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருத்தினோ அர்ஜுன அர்த்தோ ஜிக்னாஷோர் அர்த்தாதிதி ஞானிச பரதர்ஷப. பரதர்களில் சிறந்தவனே 4 விதமான மக்கள் என்னிடத்தில் சரணடைவார்கள். யாரு? ஃபர்ஸ்ட் வந்து துயருற்றோர், கஷ்டத்துல இருக்கோம். கடவுளே நம்ம வந்து சந்தோஷத்துல கூட பகவான மறந்துருவோம். ஆனா கஷ்டப்படும்போது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி குடுக்குற கிருஷ்ணா? அப்படின்ட்டு பகவான ஃபர்ஸ்ட் எடுப்போம் இல்லையா? கஷ்டத்துல இருக்கவங்க, துயருற்றோர். அடுத்தது வந்து செல்வத்தை விரும்புவர். எனக்கு இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சதுன்னா இவ்வளவு பைசா வரும். அதுக்காக நீங்க வந்து எனக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்தை விரும்புவோர். கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர். கேள்வியுடையோர். கடவுள் இருக்காரா? இல்லையா? அவர்கிட்ட சரணடைஞ்சு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன் வந்து இப்படி சொல்லியிருக்காரு? ஏன் இப்படி சொல்லல? அந்த மாதிரி கேள்வி ஞானம் உடையவர்கள். எதற்காக பகவான் கிருஷ்ணரை போய் நம்ம முழுமுதற் கடவுள்னு சொல்றோம்? அதற்கு என்ன இது? அப்ப அத பத்தி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பண்றது வந்து கேள்வி. பூரணத்தின் அறிவை தேடுவோர் ஞானிகள். பகவானோட ஹிருதயத்தில் உள்ளார பகவான் ஸ்ரீரோதக்ஷாய் விஷ்ணுவாக வீற்றிருக்கின்றார். சோ அவரை பத்தி புரிந்து கொள்ள ட்ரை பண்ணும். சோ அந்த 4 பேர் துயருற்றவர்கள், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர். இந்த 4 பேர் பகவானிடத்தில் சரணடைகின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு அவ்வளவு நிறைய டைம் இல்ல. நம்ம சரணாகதி அப்படின்றதுக்காக இந்த எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. கஜேந்திர மோக்ஷம், திரௌபதி வஸ்திராபரணம். நாளைக்கு நம்மளோட இதுல டீட்டெயிலா பார்க்கலாம். இன்னைக்கு கதை சொல்ல டைம் இல்லை நமக்கு. அதுல நான் ஒரு கதை சொல்லிட்டேன். மத்ததெல்லாம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். 17வது ஸ்லோகம். இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்களே சிறந்தவர்கள். இத்தனை பேர்ல வந்து எப்பவுமே வந்து பகவானுக்கு வந்து தூய பக்தி தொண்டில். என்னது தூய பக்தி தொண்டு? அனன்ய பக்தி, கலப்படமற்ற தூய்மையான பக்தி. நான் ஆத்மாவோட ஸ்வரூபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒரு தொண்டன். அவ்வளவுதான். அதுதான் நம்மளுடைய ஆத்மஸ்வரூபம். அதுதான் நம்மளுடைய தன்னுணர்வு. அந்த ஞானம் நமக்கு கிடைத்து எப்பொழுது பகவானிடத்தில் கம்ப்ளீட்டா சரணடைந்து சேவைகள் செய்கின்றோமோ, அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன், நானும் அவனுக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. बहुनां जन्मनाम् अन्धे ज्ञानवान् मां प्रपद्यते वसुदेव सर्वं यदि श महात्मा दुर्लभः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் எப்படி சாதாரணது இல்ல, பல பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறமா இந்த உண்மையான அறிவுடையவன். அதனாலதான் ஞான யோகம், கர்ம யோகத்துக்கு அடுத்து ஞான யோகம் உயர்ந்ததுன்னு பார்க்கணும்.
அந்த ஞானம் இருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம பகவான் இடத்துல வந்து சரணடைவோம் இல்லையா? உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து நம்ம பார்க்கிறோம். பிரபஞ்சம் முழுவதும் அவர்தான் படைச்சார். அது மட்டும் படைச்சது மட்டும் இல்ல. அது ஒண்ணொண்ணுத்துக்கும் உள்ளாரையும் உயிர் கொடுத்தது. உள்ளும் புறமும் பகவானும் தான் பார்க்கிறோம். சோ எல்லாமே பகவான் கிருஷ்ணமயம். என்னிடம் சரணடைகின்றானோ அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்றது வந்து பகவான் சொல்றார். சோ அது நிறைய பிறவிகள் எடுத்து உண்மையான அறிவுடையவர்கள் பகவானிடத்தை வந்து சரணடைறாங்க. எப்படி சரணடைறாங்க? பகவான் தான் எல்லா காரணங்களுக்கும் காரணம். அது மட்டுமல்ல, எல்லாத்தையும் அவரே வந்து ஆஹ் இருக்கின்றார் அப்படின்ற ஞானத்தோட அவங்க வந்து பகவானிடத்தில் சரணடைகின்றார்கள். 20, 21வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி நீங்க வாசிருங்க. ரொம்ப हरे कृष्ण சின்னதா माताजी இருக்கு. हरे வாசிங்க. कृष्ण माताजी ஹரே கிருஷ்ணா. कामैस्तैः हृदुज्ञानां प्रपद्यन्ते अन्यदेवता तं तं नियमम् आस्थाय प्रकृत्या नियदा स्वया यो यो यां तनुं भक्त श्रद्धयार्चितुम् इच्छति तस्य तस्यासलं श्रद्धां ताम् एव विददाम्यहम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஜட ஆசைகளால் ஜடப்பற்றுனால அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். என்னது இயற்கை? அந்த ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் அந்த குணங்களுக்கு ஏற்றார் மாதிரி அவரவர்களுடைய அந்த ஆஹ் ஆஹ் தேவர்களை சரணடைந்து அங்க வந்து அவங்களுடைய இது பண்றாங்க அப்படின்னு பார்க்க. சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் அந்த கோவில் வழிபாடு அதெல்லாம் பண்றாங்க. ஆனா பகவான் எல்லாத்துக்கும் மூலம் நானே சொல்லும் போது நம்ம அவர்கிட்டதானே கம்ப்ளீட்டா சரணடையணும். இப்போ ஒரு செடி வளரணும்னா அதுக்கு அந்த வேர்ல தான் நம்ம தண்ணி கொடுக்கணும். இலையிலயோ பூலையோ அல்ல தண்டுலயோ தண்ணி கொடுத்தா அது போய் சேருமா? இல்ல. அது போல ஆனா இங்க என்ன சொல்றார்? அப்படி அவர்கள் சரணடைந்தாலும் அவர்களுடைய நம்பிக்கையை நிறைவேற்றக்கூடியதும் நானே அப்படின்றத பகவான் சொல்றார். சோ ஜட ஆசைகளால் அறிவை இழந்து நம்ம அந்த உண்மையான ஞானம் இல்லாததுனால நம்ம என்ன பண்றோம்? ஆஹ் நம்மளுடைய குணங்களுக்கு ஏற்றாற் போல அந்தந்த தெய்வங்களை வந்து வழிபடுறோம் அப்படின்றத பார்க்கலாம். எப்போது எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். தேவர்களை வழிபட வேண்டுமென ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன். இல்ல நீ என்கிட்டதான் நீ வந்து இதா பண்ணணும் அப்படின்ற மாதிரி பகவான் சொல்லல. ஏன்னா என்ன ஹிரண்ய கசுபவா என்ன பகவான் பகவான் சாக்ஷாத் பகவான் நமக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருக்காரு. இந்த ஞானத்தை எல்லாம் கொடுத்துட்டு இதுக்கு மேல நீ டிசைட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. ஹிரண்ய கசுபு என்ன சொன்னாரு? எல்லா லோகங்களையும் அவன் வந்து பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? எல்லாரும் ஹிரண்யகசிபு வாழ்கன்னு சொல்லணும்னு அவருடைய நாமத்தை தான் சொல்லணும்னு சொன்னார். சோ அத ரொம்ப ஃபோர்ஸ்டா சொன்னாரு. எல்லாரும் என்ன பத்தி தான் புகழணும், எனக்கிட்டதான் வந்து சரணடையணும், எனக்கு தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு. பகவான் அப்படி பண்ணல. நமக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்திருக்காரு. அதே சமயத்துல நமக்கு இந்த ஞானத்தை கொடுத்திருக்காரு. இப்ப நீ டிசைட் பண்ணு அப்படின்றாரு இல்லையா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க அது மட்டும் இல்லாம அவங்கள வந்து அந்த நம்பிக்கையை வந்து ஸ்ட்ராங் பண்றதுக்காக தேவ தேவியர்கள் மூலமாக உபதெய்வங்கள் மூலமாக அந்த ஸ்ட்ரென்த்தோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சாங்ஷன் பண்றதும் வந்து பகவான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 22, 23 பிரபுஜி வாசிங்க. ரொம்ப சின்னதா இருக்கு. மாதாஜி கஷ்டமா இருக்கும். நீங்க வாசிக்கிறது வாசிங்க. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. तया श्रद्धया तस्याराधनं ईहते भवते स तत कामान् मयैव विहितान् हि तान् अन्धवत् तु परं देशां तत् भवत्यल्पमेधसां देवान् देव यजो यगन्ति मद्भक्ता यान्ति माम् अभि. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே படுபவை ஆகும். பகவான் கிருஷ்ணரே பின்னிருந்து அந்த சாங்ஷனிங் அத்தாரிட்டி பண்றாரு அப்படிங்கறத பார்க்கலாம். தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது. அது ஒரு எல்லைக்கு உட்பட்டது. தேவர்களை வழிபடுவோர் தேவர்களோட உலகங்களுக்கு செல்வார்கள். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் பகவான் இருக்கக்கூடிய கோலோக விருந்தாவனம் செல்வார்கள் அப்படின்றத நமக்கு வந்து பகவான் சொல்றார். நம்ம யார் இடத்த வழிபடுறோமோ அவங்க இடத்து போறோம்.
தேவர்களை வழிபட்டால் தேவர்களோட உலகம், அசுரர்களை வழிபட்டால் நரகத்திற்கு உண்டான உலகம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஆஹ் என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறிய மாட்டார்கள். பகவான் சொல்றார், சிலர் நான் முன்ன உருவம் இல்லாதவனாக அருவமாக இருந்தேன், அந்த ஜோதி ரூபத்துல இருந்தேன்னு சொல்றாங்க. அப்படி அல்ல. சோ பகவான் உருவம் கொண்டவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா, சிற்றறிவுடையவருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. அந்த அந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு அவர் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன், அழிவற்றவன் என்பதை தேவர்கள் அறிவதில்லை. சோ தேவர்களுக்கு கூட அது புலப்படாத ஒன்றா இருக்கு. பகவான் பிறப்பற்றவர், அழிவற்றவர். ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்மள மாதிரிதான் அவரும் ஒரு மனுஷனா பிறந்தார், இறந்தார் அப்படின்னு நம்ம சாதாரணமா சொல்லிட்டு போயிடுறோம். அது தவறான ஒன்று. பகவான் பிறப்பற்றவர். அவரே சொல்லியிருக்காரு இல்லையா 4th சாப்டர்ல. எப்பொழுதெல்லாம் அவருக்கு தோன்றுகின்றதோ சுய உருவில் வருகின்றார். 3 விஷயங்களுக்காக: பக்தர்களை காப்பதற்காகவும், தர்மத்தை நிலைநாட்டவும், அதர்மத்தை கொள்வதற்காகவும். பகவான் அதர்மத்தை அழிக்கணும்னா மேல இருந்து கண்ணமிச்சு இந்த சிருஷ்டியவே பண்றவரு ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக அவர் இறங்கி வரணுமா என்ன? இல்ல. பக்தர்கள் அதை சந்தோஷப்படணும். நம்ம அந்த லீலை நடக்கலன்னா நம்ம இவ்வளவு என்ஜாய் பண்ணுவோமா? இல்ல இல்லையா? அதற்காக பகவான் யுகம் தோறும் பிறவி எடுக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, இப்பொழுது நடக்கின்றவை, இனி நடக்க போகின்றவை அனைத்தையும் அறிவேன். அதனாலதான் நம்ம பார்க்கிறோம் 5 விஷயங்களை பகவத்கீதையில படிக்கின்றோம். ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி, இந்த இயற்கை, காலம், கடைசியா கர்மா. சோ பகவானே இந்த காலத்தை உண்டாக்கியவர் அவரே. ஆனால் அவர் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர், காலத்திற்கு அப்பாற்பட்டவர். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். நம்மளை பத்தி நமக்கே அறிந்து கொள்ள கடினமாக இருக்கின்றது. பகவான் எல்லா ஜீவாத்மாக்களையும் அறிந்தவர். ஆனால் என்னை அறிந்தவர்கள் யாரும் இல்லை. பகவானை புரிந்து கொள்வது மிகவும் கடினமான ஒன்று அப்படின்றத பார்க்கலாம். 28வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ அவர்கள் இந்த மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்கள். அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். சோ பகவானுடைய பக்தி தொண்டில் யார் ஈடுபட முடியும்? இந்த பூர்வ ஜென்ம பலத்தின் காரணமாக, அது மட்டுமல்லாமல் இந்த பிறவில் அவர்கள் செய்யக்கூடிய கர்ம பலன்களின் காரணமாக பகவான் தான் பாத்தீங்கன்னா மூல முழுமுதற் கடவுள் அப்படின்ற அந்த ஞானம் பெற்று மயக்கமாகி அந்த இருமையிலிருந்து விடுபடுகின்றார்கள். அவர்களே பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கடைசி ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாதிபூதாதி தெய்வம் மாம் சாதி யஞ்ஞம் ச ஏ விதுஹ பிரயாணகாலே அபிச்ச மாம் தே விதுர் யுக்த சேதசக. ஹரே கிருஷ்ணா. புஷ்டி வாசனம் ஸ்லைடு வாசனம் மாதாஜி. ஓம் தத் சத் இது ஸ்ரீமத் பகவத்கீதா ஷு உபனிஷத்ஷு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான விஞ்ஞான யோக நமக சப்தமோ யாயக. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். சோ எல்லா தோற்றங்களுக்கும் இந்த ஆன்மீக சக்தி, ஜடசக்தின்னு பகவான் சொன்னார் இல்லையா, அந்த பௌதீக சக்தி, அதை உணர்ந்தவர்கள் எல்லாவித யாகங்களை கடைசியாக யாருக்கு சமர்ப்பிக்கின்றோம்? பகவான் கிருஷ்ணருக்கு. சோ பரமபுருஷன் பகவான் அப்படின்ற அந்த ஞானத்தை உணர்ந்தவர்கள் மரணிக்கும் தருவாயிலும் கூட பகவானை சென்றடைய முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். எதற்காக நம்ம சாண்டிங் இதெல்லாம் நம்ம பண்றோம்னா, அந்த மரண தருவாயில் நமக்கு அந்த மழுங்கி இருக்கும் நம்மளுடைய புத்தி. அப்ப பகவானை நினைப்பது மிகவும் கடினம். இப்ப நம்ம பிராக்டிஸ் பண்றதுதான் கடைசி நேரத்துல நமக்கு ஞாபகமாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். எப்படி ஒரு குழந்தைக்கு தாய்க்கு அந்த குழந்தை பாசம் சொல்லி தரணும்னு தேவையில்லை, அது ஆல்ரெடி இருக்கும். அது போல நமக்கும்
பகவான் மேல வந்த அந்த அன்பு நமக்கு இருக்கு ஆல்ரெடி. ஆனா அந்த காமத்தோட 3 நிலை பார்த்தோம் இல்லையா? அது போல அது வந்து கொஞ்சம் அசுத்தமாக இருக்கு நம்மளுடைய மனது. அதை கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா, நமக்குள்ளார இருக்கக்கூடிய பகவானை பூரணமாக உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்றத சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் அவரை பற்றின அந்த மகிமைகளை எடுத்து சொல்றார். பகவானிடத்தில் 2 விதமான சக்திய சொன்னார். ஐ மீன் ஜட சக்தி அண்ட் ஆன்மீக சக்தி அப்படின்னு பார்த்தோம். இந்த ஜட சக்தியில வந்து பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு ஒரு மனிதர்களும் வந்து பாத்தீங்கன்னா 8 மூலக்கூறுகளால ஆக்கப்பட்டிருக்காங்க. பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அடுத்தது மனம், புத்தி, பொய், அகங்காரம். இதன் மூலமாக ஆக்கப்பட்டிருக்கார்கள். இது வந்து ஒரு ஜட சக்தி. பகவானுடைய ஜட சக்தின்னு தான் நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் நமக்குள்ள பரமாத்மா ரூபத்தில் பகவான் இருக்கின்றார் அப்படின்னு பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ பகவான் பற்றின அந்த ஆற்றல் இதையெல்லாம் உள்ளடக்கியது ஆன்மீக சக்தி அப்படின்னு பார்த்தோம். பகவான் சொல்றார், எப்படி நூல்ல முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருக்குதோ அது போல இந்த அண்ட சராசரமும் என்னையே சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்றார். 3 ரூபங்கள்ல பகவான் இருக்கின்றார். மகாவிஷ்ணு, கர்ப்போதக சாய் விஷ்ணு, சிரோதக சாய் விஷ்ணு அப்படின்னு பார்ப்போம். மகாவிஷ்ணு, கர்ப்போதக சாய் விஷ்ணு இந்த பிரபஞ்சத்தை வந்து உருவாக்குறாங்க. இந்த சராசரம் எல்லாத்தையும் உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு பிரபஞ்சத்தோட ஒரு இதுக்குள்ளயும் வந்து பாத்தீங்கன்னா, மற்ற விஷயங்கள் பண்ணணும் இல்லையா? ஓகே. உலகம் வந்து இந்த பிரபஞ்சம் உருவாயிடுச்சு. சந்திரன், சூரியன் அதெல்லாம் வந்துருச்சு. ஆனா அதுல வந்து அந்த ஜீவன் வர வேண்டும். அதற்காக கர்ப்போதக சாய் விஷ்ணுவாக பகவான் வந்து உள்ளும் புறமும் அந்த சக்தியாக இருக்கின்றார். அதுக்கப்புறம் அது உள்ளார வந்து பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு ஜீவாத்மாக்குள்ளேயும் பகவான் பரமாத்மா ரூபத்தில் ஷிரோதக சாய் விஷ்ணுவாக இருக்கு. சோ பகவானிடத்தில் சரணடைவதன் மூலமாக இந்த ஆ ப பௌதீக துயரங்கள்ல இருந்து நாம் விடுபட முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். தேவதேவியர்களோட வழிபாடு பத்தி நம்ம பார்த்தோம். சோ தேவதேவியர்கள் வழிபாடு செய்வதன் மூலமாக நம்ம இந்த ஜட உலகத்தோட சிற்றின்பத்தை அனுபவிக்கின்றோம். ஆனால் அந்த தேவதேவியர்களை வழிபடுவதற்குண்டான நம்பிக்கை எப்ப நம்பிக்கை வரும்? நான் ஒண்ணு கேட்கிறேன். அது அந்த கடவுள் எனக்கு குடுத்தா அது மேல நம்பிக்கை வரும் இல்லையா? அத சாங்ஷனிங் பண்றதும் பகவான் கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நம்ம பகவானிடத்தில் முழுமையாக சரணடையும் போது நமக்கு அந்த ஞானம் கிடைக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्री हरिदास ठाकुर की जय. जगद्गुरु श्री प्रभुपाद की जय. जय गौरव प्रेमानंदे हरि हरि. ஹரி ஹரி போல் ஹரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. இன்னையோட செஷன்ல ஏதாவது டவுட் இருக்குங்களா யாருக்காவது? ஹரே கிருஷ்ணா.